எப்படி சிக்கன் சூப் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு வெள்ளை பூண்டு, மல்லித்தழை, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் சிக்கன் பீசஸை மஞ்சத்தூளும் தயிரும் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சலை, மிளகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டு இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். சிக்கன் கொஞ்சம் தண்ணி கலர் மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பச்சை வாசனை போகிறதுக்காக 2 நிமிஷம் வதக்கிக்கிங்க. 2 நிமிஷம் வதக்கினோன்னே 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதித்தோடனே குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் அடங்கினதும் குக்கரை திறங்க. ஒரு கொதிக்கட்டும். அப்போ பெப்பர் தூள் ஆட் பண்ணுங்கள். மல்லித்தலை ஆட் பண்ணுங்கள். கோழி சூப் ரெடி ஆயிடுச்சு.